ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பபிதாஸ் கிச்சன். இன்றைக்கி நான் இந்த சொரா மீனை வச்சு ஒரு புட்டு பண்ண போகிறேன். அதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். அதுக்கு நமக்கு வெங்காயம் வேணும். ஒரு 3 வெங்காயம் ஸ்ட்ரைட்டாக நீளமாக அரிஞ்சது. அதுக்கப்புறம் இஞ்சி வேணும், பூண்டு வேணும், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, உப்பு. இது சோம்பு வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் வேணும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு ஃபஸ்ட் பார்த்துக்கலாம். சுறா மீன் இப்போ நான் கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு அடுப்பு ஆன் பண்ணி வேக விட போகிறேன். இப்போ நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுருவோம். இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்குறேன். வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதில் நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுறா போட்டு நல்லா உதுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த போன்லாம் எடுத்தாச்சு. அந்த தோலையும் ஸ்கின்னெல்லாம் எடுத்து நல்லா உதுத்து எடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போது அடுத்தது நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு, சூடாகிடுச்சு. இப்போது முதல்ல கருவேப்பிலை போட்டுப்போம். பூண்டு போட்டுப்போம். இஞ்சி போட்டுப்போம். நல்லா வதங்கட்டும். அடுத்தது பச்சை மிளகாக்கு நிறையவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகாத்தூள் நம்ம எதுவும் போட போகிறது கிடையாது. பச்சை மிளகாவோ போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் குவான்டிட்டி பார்த்துக்கோங்க. சோடா எவ்வளோ இருக்குது பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை போட்டுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வேகத்துக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுப்போம். வதங்கட்டும் நல்லா. அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சோம்பு பொடி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர் பொடி, கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டுக்குவோம். நம்ம கொட்டையில் தட்டி வைப்போம்.
புட்டு அதில் போட்டாச்சு. ரொம்ப கரண்டி போட்டு இது பண்ணக்கூடாது. லைட்டாக அப்படி கரட்டி விட்டு மூடி போட்டு வச்சுருவோம். இப்போ நம்ம சொரா புட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்தில் இப்போ நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சுட சுட நல்ல டேஸ்டியான சொரா புட்டு, சுவையான சொரா புட்டு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.